ஹாய், வெல்கம் டு ஷாம்ஸ் பேண்ட்ரி. இப்போ நம்ம மரவள்ளி கிழங்குல ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 2 மரவள்ளி கிழங்கு எடுத்துருக்கிறேன். அதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதை க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது நம்ம குக்கரில் இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் வச்சு பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நம்ம பாயில் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த பீசஸ் ஓகேனா இதோடய போடுங்க. நான் இதை விட சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது செய்யறதுக்கு நான் ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஆனியன் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணுன்னா எடுத்துக்கோங்க. கடாய் சூடாயிடுச்சு. நம்ம ஆயில் விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் உளுந்து பருப்பு சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். அது நல்லா பொரியட்டும். இது கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பச்சை மிளகா சேர்த்துடலாம். அது நல்லா பொரிஞ்சதும் இப்போ நம்ம வெட்டி வச்ச வெங்காயம் சேர்த்துடலாம். அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி நான் ஒரு பழம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு அதிகமாக வேணால் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்கும்போது நல்லா வதக்கிக்கோங்க. அதோட பச்சை ஸ்மெல் போயிடணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இதில் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மரவள்ளி கிழங்கு அது கூட சேர்த்துடலாம். இதை நல்லா நம்ம அது கூட மிக்ஸ் பண்ணி விடணும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு தடவை நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பவுலுக்கு மாற்றிடலாம். இது ஈவினிங் குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்க இதை இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.